மறைந்த தெய்வீக பாடல் மன்னன் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்களை பற்றி ஒரு சிறிய நினைவலைகள் பாடகர் எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் குரல் வளம் இனிமையான குரல் வளம் தென்னிந்திய திரைப்பட உலகம் அதாவது தெலுங்கு திரைப்படம் தமிழ் திரைப்பட உலகத்தில் பாலசுப்பிரமணியம் கொடிகட்டி பறந்தார் எம்ஜிஆர் படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அடிமைப்பெண் என்ற திரைப்படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்காக பி சிசுலாவுடன் இணைந்து ஒரு கனவு பாடலை பாடினார் அந்த பாடல் ஆயிரம் நிலவே வா ஓர் ஆயிரம் நிலவே வா இதலோரம் என்று அந்த பாடல் தொடங்கும் இந்த பாடலை எழுதியவர் எம்ஜிஆரின் ஆஸ்தான கவிஞர் புலவர் புலமை பித்தர் புலவர் புலமை பித்தன் அவர்கள் இந்த பாடல் வரிகளை அருமையாக எழுதி கொடுத்தார் ஆயிரம் நிலவே வா ஓர் ஆயிரம் நிலைவே வா என்ற பாடல் இன்று கூட எஸ்பி பாலசுப்பிரமணியன் குரலில் இது எம்ஜிஆர் பாட்டு என்றுதான் சொல்வார்கள் பிரபலமாக பிரபலமாக இன்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள் எஸ்பி பாலசுப்ரமணிய ரசிகர்கள் கொண்டிருக்கின்றார்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த அடிமைப்பெண் என்ற திரைப்படத்தில் இருவருக்கும் ஒரு கனவு பாடல் அந்த பாடல்தான் ஆயிரம் நிலவேவா இந்த பாடலை எப்படி எம்ஜிஆர் தன் படத்தில் பாட வைத்தார் என்பதற்கு ஒரு கதையே உண்டு ஒரு ஸ்டுடியோவில் எந்த ஸ்டுடியோ என்று எனக்கு ஞாபகம் இல்லை எம்ஜிஆர் இருந்தார் அந்த ஸ்டுடியோவுக்குள் ஒரு பாட்டு பதிவு நடைபெற்று கொண்டிருந்தது அந்த பாடலை பாடியவர் யார் என்று எம்ஜிஆருக்கு தெரியாது ஆனால் அந்த பாடல் ரொம்ப இனிமையாக ஒருவர் பாடுவதை அவர் கவனித்து கொண்டே இருந்தார் பிறகு யார் பாடுகிறார் என்பதை விசாரித்தார் அவர்தான் எஸ்பி பாலசுப்ரமண் பாலசுப்பிரமணியம் என்பதை எம்ஜிஆர் தெரிந்து கொண்டார் அவருடைய இனிமையான குரலுக்கு மயங்கிய எம்ஜிஆர் தன்னுடைய அடிமைப்பெண் திரைப்படத்தில் பாடுவதற்கு ஒப்பந்தம் செய்தார் அந்த பாடல்தான் ஆயிரம் நிலைவே வா ஓர் ஆயிரம் நிலைவே வா என்ற பாட்டு இந்த பாட்டு எம்ஜிஆருக்கும் மிகவும் பிரபலமானது எஸ்பி பாலசுப்பிரமணியத்தின் ஆரம்ப காலத்தில் பாடி பிரபலமான பாடல் இதுதான் இதற்கு முன் அவர் ஹோட்டல் ரம்பா என்ற படத்தில் ஒரு பாடலை பாடியுள்ளார் அடுத்து ஜெமினி கணேசன் காஞ்சனா நடித்த சாந்தி நிலையம் என்ற படத்தில் இயற்கை என்னும் இளைய கன்னி ஏங்குகின்றாள் துணையை எண்ணி என்ற பாடலை எஸ்பி பாலசுப்பிரமணியம் பி சி சுசிலாவுடன் இணைந்து பாடினார் ஆனால் ஆயிரம் நிலவே வா என்ற பெண் பாடல்தான் முதலில் வெளிவந்தது இவருக்கு பேரும் புகழும் பெற்று தந்த படமும் பாட்டும் அடிமை பெண்ணின் ஆயிரம் வா அடுத்து எம்ஜிஆர் தன் படங்களில் எஸ்பி பாலசுப்பிரமணியத்திற்கும் ஒரு வாய்ப்பு தந்து கொண்டே வந்தார் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற ஒரு படம் அதில் எம்ஜிஆருக்கும் லதாவுக்கும் ஒரு கனவு பாட்டு அந்த பாடல் அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கலைகளின் ஆலயம் இந்த பாட்டு உலகம் சுற்றும் வாலிபன் இடம்பெற்ற பாட்டு இந்த பாட்டை பாடியவர் மறைந்த எஸ்பி பாலசுப்பிரமணியம் அவர்கள் இந்த பாடல் மிகவும் புகழ் பெற்றது என்பது ரசிகர்களுக்கு தெரியும் அடுத்து நேற்று இன்று நாளை என்ற படத்தை அசோகன் தயாரிக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தார் அதில் ஒரு டூயட் பாட்டு ராஜஸ்ரீ நடிகை ராஜஸ்ரீயுடன் எம்ஜிஆர் பாடுவதாக அந்த பாடல் இருந்தது பாட்டு பாடும்போது நான் தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று இந்த பாட்டு இனிமையான பாட்டு எஸ்பி பாலசுப்பிரமணியனுக்கு மட்டும் புகழை தரவில்லை எம்ஜிஆருக்கும் இந்த பாடலால் பெரும் புகழ் கிடைத்தது படம் நேற்று என்று நாளை இந்த பாட்டு இன்று கூட ரசிகர்கள் ரசித்து கொண்டுதான் இருக்கின்றனர் இன்றைய இளைய தலைமுறையினர் கூட குறிப்பாக பாட்டு கச்சேரி டிவி ப்ரோக்ராம் நிலம் பார்த்தால் இந்த பாட்டு ஒழித்து கொண்டுதான் இருக்கின்றது இது எஸ்பி பாலசுப்பிரமணியனுக்கு கிடைத்த மிகப்பெரிய புகழ் அந்த புகழை பெற்றுத்தந்ததில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பங்கு குறிப்பிடத்தக்கது அடுத்து எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு எம்ஜிஆர் காலத்திலேயே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் பல்வேறு பாடல்களை பாலசுப்பிரமணியம் பாடியுள்ளார் எம்ஜிஆர் சிவாஜி காலத்திற்கு பிறகு நடிகர் மோகன் நடித்த படங்களுக்கு பாலசுப்பிரமணியம் நிறைய பாடல்களை பாடியுள்ளார் மோகன் மைக் மோகன் என்று சொல்வார்கள் அந்த நடிகர் நடித்த படம் ஒன்று படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை பாடல் எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரு பாட்டு சொல்கின்றேன் இளைய நிலா பொழிகிறது இதயம் வரை நனைகிறது என்று ஒரு இனிமையான பாட்டு இந்த பாட்டு எந்த படம் என்று எனக்கு ஞாபகம் இல்லை அந்த படத்தில் நடித்தவர்கள் மோகன் மோகனுக்கு ஜோடியாக பாக்யராஜின் மனைவி பூர்ணிமா இந்த படத்தை தயாரித்து இயக்கியவர் இயக்குனர் சுந்தரராஜன் படம் பெயர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை அடுத்து இன்னொரு பாட்டு பூர்ணிமாவுக்கும் பாக்யராஜுக்கும் சாரி மோகனுக்கும் ஒரு காதல் காதல் பாட்டு அந்த பாட்டு தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மலை வருமோ இந்த பாடலையும் இளையநிலா பொழிகிறது என்ற பாடலையும் எழுதியவர் கவி பேரரசு வைரமுத்து வைரமுத்தின் முத்தான பாடல் வரிகளில் எஸ்பி பாலசுப்பிரமணியம் பாடி மோகன் நடித்து வெற்றி கொடி கட்டிய அந்த படம் படம் பெயர் எனக்கு இன்று வரை இப்பொழுதுக்கு ஞாபகத்துக்கு வரவே இல்லை பிரபலமானது அதே படத்தில் ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா என்ற டப்பாக்குத்தோ பாட்டும் பாடி அந்த படத்திற்கு மிகப்பெரிய புகழை பெற்று தந்தது அதே படத்தில் இன்னொரு டூயட் பாட்டு நடிகை பூர்ணிமாவுக்கும் நடிகர் மோகனுக்கும் சாலையோரம் சோலையொன்று என்று அந்த பாடல் ஆரம்பிக்கும் இந்த பாடல் மிகவும் பிரபலமானது அடுத்து இன்னொரு பாட்டு முதன் முதலாக காத தீபம் எட்டு தப்பா தப்பாக சொல்ல நினைக்கிறேன் ஒரு பாட்டு பாடவர் அந்த பாட்டு எனக்கு இல்லை அவர் வந்து பாடல் பாடகராக இருப்பார் முதன் முதலில் பாடுவார் மழை பெய்யும் கூட்டமலம் கலைந்து போகும் அந்த மலை நினைந்தபடியே ஒரு பாட்டு பாடுவார் புயல்மலையோ என்ற அந்த பாடல் வரிகள் வரும் படம் பெயர் தான் எனக்கு ஞாபகமில்லை இப்படி எஸ் பி பாலசுப்பிரமணியம் பாடி தமிழ் திரையுலகில் நம்பர் ஒன் பாடகராக இருந்தார் பல்வேறு நடிகர்களுக்கு நடிகர்களுக்கு பாடியுள்ளார் ரஜினிகாந்த் கமலஹாசன் இன்று வரை பல படங்களில் பாடி பேரும் புகழும் பெற்றார் அடுத்து சில படங்களில் அவர் நடித்தும் உள்ளார் நடிப்பில் கதாநாயகனாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு படத்தில் நடிகை ராதாவுடன் அவர் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார் இருந்தாலும் பெரிய கதாநாயகன் இல்லாவிட்டாலும் நடிக்கவும் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது எஸ்பி பாலசுப்பிரமணியனின் புகழ் என்றும் உலகெங்கும் அவருடைய புகழ் வெற்றி கொடி நாட்டி கொண்டுதான் இருக்கின்றது எம்ஜிஆருக்கு பாடினார் சிவாஜிக்கு பாடினார் கமல்ஹாசனுக்கு பாடினார் ரஜினிக்கு பாடினார் இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் விஜய் அஜித் அதற்கு முன்னால் மோகன் இது போன்ற நடிகர்களுக்கெல்லாம் பின்னணி குரல் கொடுத்து தமிழர்களை தமிழ் ரசிகர்களை மயக்கினார் என்றால் அது மிகையாகாது இன்றும் கூட பாருங்கள் பாடல் கச்சேரிகளில் பாட்டு கச்சேரி என்று சொல்லப்படுகின்ற ஆர்கெஸ்ட்ரா எஸ்பி பாலசுப்பிரமணியம் பாடல்களை பாடாதவர்களே கிடையாது ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடி சம்பாதிக்கவும் செய்தார் பெரும் புகழையும் சம்பாதித்தார் பெரும் பணத்தையும் சம்பாதித்தார் என்றால் அது தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும்